இன்னைக்கு தான் என் மனசு காத்துல அப்படியே சாகாம பறகுது. ராஸ்கல் அரவிந்த மகத்திலேயே கோத்துன பார்த்தால ஹாஸ்பிட்டல்ல அரப்போனமா கடத்தான். என்ன தழிறந்தா ஏன் சத்தியாவன் ஏன் பொண்டாட்டிய ஏன் முன்னாடியே லவ் பண்ணன்னு சொல்லுவான். பக்கத்துல கூட நிக்க தகுதியில்லாத பொறுக்கி ராஸ்கல் அப்படி சொல்லலாம். குடிச்சல்லாம் என் தேவதை பச்சை குட்டி திட்டவோ கோச்சிக்கவோ கொஞ்சவோ எனக்கு மாற்ற உரிமை இருக்கல்லண்டா. உன்னுக்கு இன்னொருத்த அப்படி பேச விட்டுருவனா? சாரி வெரி சாரி. உன் நல்ல மனசு தெரிஞ்சோம் அதை புரிஞ்சுக்காம கோச்சுக்கிட்ட. ஆமா செல்லம், உன்னை கோச்சுக்கும் போதெல்லாம் எனக்கே பிடிக்காது. உன்னை திட்டுறப்போ எனக்கு நானே யாரோ மாதிரி தெரியறேன். உன்னை சிட்டினதுக்கு அப்புறம் என்ன தனியா அசிங்கமா ஃபீல் பண்றா. நீ இந்த வீட்டுக்கு மட்டும் தேவதல்ல, எனக்கும் தான் தேவதை. மனசு மனசு வலிக்குது சத்யா, முடியல. நமக்குள்ள ஏன் இப்படி சண்டை வருது? நான் ஏன் உனக்கு கோச்சுக்கணும்? சாரி சாரி. நீ செல்லம், நான் உனக்கு கோச்சுக்கும் போதெல்லாம் நீ பதிலுக்கு அன்பதான முன்னாடி வைக்கிற. அதான் எல்லாம் என்ன செய்யறதுன்னே தெரியல. சராசரி ஆம்பளை குடிக்கிற ராஸ்கல், என்ன மாதிரி குடிக்கிற ராஸ்கல், இது உன்ன மாதிரி ஒரு தேவதை கிடைச்சா எவனாவது நம்புவானா? சார் நம்புவானா? சாரி சரி வாங்க படுங்க. என்னடா இது, நாம தான் அதுக்கு வருத்த இல்லையே. தனக்கு எப்படி இப்படி ஒரு தேவதைன்னு சந்தேகப்படுற மூணாம் தர ஆம்பளை மனசு. ஐம் வெரி சாரி சத்யா, என்ன நினச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. முன்னாடி என்னால் ஆம்பளை மட்டும்தான் நிற்க முடியுது. ஆனா நீ கீக்கெல்லாம்மா இருக்க. அம்மாவா, பொண்டாட்டியா, தங்கச்சியா, நான் கும்பிடுற சாமியா இருக்க. என்ன பண்றீங்க? எல்லா ரூபத்திலயும் நீதான் இருக்க. தெரியுமா, நான் எப்பவுமே ஒண்ணுதான் நினைச்சிட்டு இருப்பேன். ஏன் இந்த உலகத்துல நான் வெறுக்கிறது கூட நீயா தான் இருக்கணும் செல்லம்.
எனக்கு உன்னை விட்ட வேற யார் இருக்கோ சொல்லு. நான் போஜி தானே, நீ என்ன லவ் பண்றதானே? அப்படி இல்லாமையா நீங்க என்ன திட்டும் போதெல்லாம் நான் அமைதியா இருக்கேன். உங்க மனசு எனக்கு தெரியும். மன்னிச்சிரு சத்யா, திட்டுறேன் திட்டுறேன்னு சொல்லி நான் என்னத்தான் அசிங்கப்படுத்திக்கிட்டேன். ஆனால் நீ கிரேட், வெறுப்ப அன்பால் வெல்லணும்னு தெரிஞ்சிருக்க. ஆனால் அந்த ஆம்பளைங்களுக்கு என்ன தெரியும், உன்னை ஹர்ட் பண்ணுவேன் பாரு. மகம் எப்படி இருக்குன்னு முதல்ல என்னை பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருப்பேன். ஆனால் இப்போ நான் வந்தாலே உன் முகம் மாறுது. நான் எப்பவுமே உங்க சத்யாதான். நான் பிரகாஷா இல்லையே. இங்க பாரு சத்யா, நன்னா தப்பு பண்ணாலும் என்ன மன்னிச்சிடுறேன், என்ன மன்னிச்சிடுறேன் சொல்லும் மன்னிச்சிடுறேன்.